பின்னால இவ வேற பருத்தி முட்டை மாதிரி உட்கார்ந்துருக்கா. இவளை வச்சுட்டு ஓட்ட முடியுதா கொண்டாட முடியுதா? ஐயோ வண்டி வேற நின்றுச்சு. ஏ டாமி என்னாச்சு? இருங்க பெட்ரோல் இருக்கான்னு பாப்போம். என்ன குடத்துல தண்ணியே இல்ல. செல்லம் வண்டியில பெட்ரோல் இல்லடா. கட்டப்பீடி வாங்கே காசு இல்ல. இதுல எங்க இருந்து பெட்ரோல் போட? என்ன ஏதோ யோசிக்கிறா. அந்த மாதிரியா? அவ அணில் மாதிரி இருக்கா, நீ அனகோண்டா மாதிரி இருக்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குடி. சரி ஏறி உட்கார்ந்து தொலை. ஐசா ஐஸ் வண்டிக்காரனே நில்லுங்க வந்துட்டேன். ஆகா ஐஸ் கிடைச்சிட்டு. ஏன்டா சின்ன ரோட்ல உட்கார்ந்துருக்க? செங்கல் எடுத்து அடிக்க வராங்க. செங்கல் சைக்கோவா இருப்பா போல.